வந்து இந்த சீன் சட்டி வந்து இவ்வளோ கருப்பாக இருக்குது. அது எப்படி நான் அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறது, எப்படி அதை சுத்தம் பண்ணுறதுன்னு நான் என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுறேன்னு அப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த டிப்ஸு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நான் அதை இது பண்ணுறேன். அதாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை சட்டி இது பண்ணிக்குவோம். அது மேலே இந்த பவுடரை போட்டுக்குவோம். அப்புறம் இப்போ இந்த சோப்பில் வந்து இந்த கம்பியில் வந்து இந்த சோப்பு நல்லா இது பண்ணிக்குவோம். பண்ணிட்டு நம்ம நல்லா தேய்ச்சிட்டு இருக்கோம். பாருங்க, தண்ணி ஊற்றிக்கணும். அதேமாரி ஃபுல்லாக தேய்ச்சி எடுப்போம். நம்ம ஒரு சைடு நல்லா தேய்ச்சாச்சு, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இன்னொரு சைடு தேய்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா தேய்ச்சாச்சு. ஓகே, நான் என்ன சோப்பு என்ன பவுட்ரு யூஸ் பண்ணேன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். முதல்ல இதை செஞ்சு நல்லா தேய்ச்சி கழுவுனோடனே அது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் உங்கள்கிட்ட நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அதேமாரி உங்கள் வீட்டில் உள்ள பாத்திரம் ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒன்று கையில் க்ளவ் போட்டுக்கோங்க. க்ளவ் போட்டு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணிங்கன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கையில் இதுமாரி ஒரு ரப்பரு க்ளவ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 50 எல்லாம் தேய்ச்சாச்சு. இப்போ நான் வந்து வாஷ் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம ஆரம்பத்தில் நம்மளோட இந்த சட்டி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரிஃபர் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எப்படி இருந்த சட்டி எப்படி இருந்த நான் இப்படி ஆயிடுச்சேன் மாரி அப்படி இருந்த சட்டி இப்படி பளபளன்னு ஆயிடுச்சு. நீங்கள் நான் என்ன யூஸ் பண்ணேனாக்கா காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்தீங்க. ஆனால் நல்லா தேய்க்கணும். கையில் ரப்பர் க்ளவ் போட்டுக்கோங்க. இந்தமாரி கம்பி நல்லா இந்தமாரி கம்பி நல்லா மொத்தமான கம்பி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணது வந்து இந்த சோப்பு அண்ட் அந்த பவுட்ரு வந்து வேறு ஒன்றும் இல்லை, பேக்கிங் சோடா அண்ட் திஸ் சோப்போட கவர் நான் காட்டுறேன். நீங்களும் அந்த கவரு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவர் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஆன்லைனில் கூட கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி இப்போ நீங்கள் வந்து வேறு கண்ட்ரியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சோப்பு வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பார்க்கலாம், கிடைக்கும். இது என்னது, நீங்களும் யூஸ் பண்ணி உங்களோட வீட்டு பாத்திரத்தை நல்லா பளபளன்னு ஆக்கி காட்டுங்க. முடிஞ்சால் காமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.